அனிதா, சீக்கிரம் ரெடி ஆகு. எங்க? ஆர்ஆர் ஜுவல்லரியா? ஜாஸ்மார்க் ஷோரூம். ஆனா நான் செய்கொலி சேதாரம் இல்ல, பீஸ் ரேட் மட்டும்தான். ஆனா தரம் நோட்டீஸ்ல கீழே பாரு. தரம் இல்லைன்னு நிரூபித்தால் ரூபாய் 1,00,000 இலவசம். ஏய், என்னாச்சு? அப்போ போலாங்கா. செய்கூலி சேதாரம் இல்லை, ஒன்லி பீஸ் ரேட். உற்பத்தி விலை. வெள்ளி பொருட்களுக்கு செய்கூலி சேதாரம் கிடையாது. சென்னை விலை. மற்ற நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது பவுனுக்கு 2000 முதல் 3000 வரை தள்ளுபடி. எங்களின் வெளிப்படையான வியாபார விலைப்பட்டியல். எல்லா நாட்களும் அச்சய திருதியை போலாகும். வாருங்கள், ஆர்ஆர் ஜுவல்லரி, மெயின் ரோடு, வள்ளியூர்.